வாசிப்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் வெங்கட் கவி, புத்தகங்குடியின் வழியாக. இன்றைக்கு மழை பெய்ந்து ஓய்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல், அழகான கிராம வாழ்க்கையில் இந்த மழை ஓய ஒரு கவிதை படிக்கணும், ஒரு சுடு காஃபியோட ஒரு கவிதை படிக்கணும்னா அது என்னவா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டது பார்த்திங்கன்னா, இதோ பெய்யன பெய்யும் மழை, நம்ம வைரமுத்து ஐயா அவர்கள் எழுதிய பெய்யன பெய்யும் மழை தான் படிச்சுட்டு இருக்கேன். இதில் வந்துட்டு இந்த சூழலுக்கு தகுந்தாற் போல் ஒரு கவிதை இருந்தது. அது என்னன்னு பார்த்திங்கன்னா, மலைக்குருவி. அதாவது இந்த மலைக்குருவி அப்படிங்கிறது மலையில் அந்த குருவிக்கான நிலைமை என்ன, அது மனிதங்களை கண்டு எப்படி ஆதங்கப்படுதுன்றதை வந்துட்டு ஆசிரியர் தெளிவாக விளக்கியிருப்பார். அதை வந்துட்டு இன்றைக்கி நான் குருவி அதையும் கேட்டுட்டு இந்த மலையினுடவே அதை ரசிச்சுட்டு நான் படிக்க இருக்கேன். நீங்களும் பாருங்கள். அழகான எறும்பும் படிக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த புத்தகத்தில். சரி, ஓகே, கவிதைக்குள்ளே போயிடலாம். மலைக்குருவி. நீல மலைச்சாரல் தென்றல் நெசவு நிறுத்தமிடம், ஆழ மரக்கிளை மேல் மேகம் அடிக்கடி தங்குமிடம், எந்திர ஓசைகள் கலற்றி எங்கோ எரிந்துவிட்டு மந்திரம் போட்டது போல் ஒரு மௌனம் வசிக்குமிடம், கட்டடக்காடு விட்டு நிழல் கணிகின்ற காடு வந்தேன், கட்டடக்காடு விட்டு நிழல் கழிகின்ற காடு வந்தேன், ஒட்டடை பிடித்த மனம் உடனே உச்சித்தமாக கண்டேன், கட்டடக்காடு விட்டு நிழல் கணிகின்ற காடு வந்தேன், ஒட்டடை பிடித்த மனம் உடனே உச்சித்தமாக கண்டேன், வானம் குனிவதையும் மண்ணை வளைந்து தொடுவதையும் காணும் பொழுதெல்லாம் ஒரு ஞானம் வளர்ந்திருந்தேன், வெவ்வேறு காட்சிகளால் இதயம் விரிவு செய்திருந்தேன், ஒவ்வொரு மணித்துளியாய் என் உயிரில் வரவு வைத்தேன், சிட்டுக்குருவி என்று ஒரு ஸ்நேகை பார்வை கொண்டு வட்டப்பாறையின் மேல் என்னை வாவென்று அழைத்தது கான், சிட்டுக்குருவி என்று ஒரு ஸ்நேக பார்வை கொண்டு வட்டப்பாறையின் மேல் என்னை வா என்று அழைத்தது கான், மொத்த பிரபஞ்சமும் என் முன்னே அசைவது போல சித்தை பொம்மை கொண்டு அதை சிட்டை ரசித்திருந்தேன், அழகை அசைத்தபடி அது ஆகாயம் கொத்தியதே, உலகை உதறிவிட்டு சற்றே உயர பறந்ததுவே, அழகை அசைத்தபடி அது ஆகாயம் கொத்தியதே, உலகை உதறிவிட்டு சற்றே உயர பறந்ததுவே, பறக்க மனமிருந்தும் மனிதன் பறக்கச் சிறகுமில்லை, பறக்கச் சிறகுமில்லை, இறக்கை துடிக்கையிலே என் இமைகள் துடிக்கவில்லை, சொந்த சிறகுகள் வானை சுருட்டி எடுத்துக்கொள்ளும் இந்த குருவியினும் மனிதன் எங்கனம் உயர்ந்து விட்டான், சொந்த சிறகுகளில் வானை சுருட்டி எடுத்துக்கொள்ளும் இந்த குருவியினும் மனிதன் எங்கனம் உயர்ந்து விட்டான், கீச்சு கீச்சென்று என்னை கிட்ட வாவென்றது, பேச்சு மொழியின்றியே என்மேல் பிரியமா என்றது, கீச்சு கீச்சென்று என்னை கிட்ட வா என்றது, பேச்சு மொழியின்றே என்னை பிரியமா என்றது, அறிவுக்கு விரிவு செய்ய மனிதன் 1000 மொழி காண்பினும் குருவிக்கு விடையிருக்க ஒரு குறுமொழி கண்டதுண்டா, அறிவுக்கு விரிவு செய்ய மனிதர் 1000 மொழி காண்பினும் குருவிக்கு விடையிருக்க ஒரு குறுமொழி கண்டதுண்டா, ஒற்றை சிறுகுருவி நடத்தும் ஓரங்க நாடகத்தில் சற்றே தெளித்திருந்தேன், காடு சற்றென்று இருந்தது கான், ஒற்றை சிறுகுருவி நடத்தும் ஓரங்க நாடகத்தில் சற்றே தெளித்திருந்தேன், காடு சற்றென்று இருண்டது கான், மேகம் படைத்திரட்டி வானை பிடித்தது கான், வேகச் சுழற்காற்று என்னை விரட்டி அடித்தது கான், மேகம் படைத்திரட்டி வானை மிரட்டி பிடித்தது கான், வேகச் சுழற்காற்று என்னை விரட்டி அடித்தது கான், சிட்டுக்குருவி பறந்த திசையும் தெரியவில்லை, விட்டு பிரிந்து விட்டேன் விரைந்து வீட்டுக்கு வந்தேன், சிட்டுக்குருவி சிறுகுருவி பறந்த திசையும் தெரியவில்லை, விட்டு பிரிந்து விட்டேன் விரைந்து வீட்டுக்கு வந்து விட்டேன், வானம் தாழ்கிறது இந்த மண்ணில் வாழ்ந்தென்ன, காணும் திசைகளெல்லாம் மழையின் கறந்து போனதென்ன, வானம் தாழ்ந்திருந்த இந்த மண்ணில் வீழ்ந்தென்ன, காணும் திசைகளெல்லாம் மழையில் கரைந்து போனதென்ன, மின்னல் பறிக்குதென்று சாரல் வீட்டுக்கு தெரிக்குதென்று ஜன்னல் அடைத்து வைத்தாள் மனைவி, தலையும் துவட்டிவிட்டாள், அந்த சிறுகுருவி இப்போது அலைந்து துயர்ப்படுமோ, அந்த மலை சுமந்து அதன் இறக்கை வலித்திடுமோ, அந்த சிட்டுக்குருவி இப்போது அலைந்து துயர்ப்படுமோ, இந்த மலை சுமந்த அந்த இறக்கை வலித்திடுமோ, காட்டு மலைக்குருவி போர்த்த கம்பளி ஏதுமில்லை, ஒட்டை வான் மறக்க அதன் உயிரே கூற இல்லை, காட்டு மலைக்குருவி போர்த்த கம்பளி ஏதுமில்லை, ஓட்டை வான் மறைக்க அதன் உயிரே கூற இல்லை, கூடோ சிறு புதிரோ
இலைக்குடைக்கில் ஒதுங்கிடுமோ கூடோ சிறு புதரோ இலைக்குடைக்கில் ஒதுங்கிடுமோ தேடோ தேடென்று இடம் தேடி அலைந்திடுமோ தேடோ தேடென்று இடம் தேடி அலைந்திடுமோ பெய்யோ பெய்யென மழை பெய்தால் என்ன செய்யும் பெய்யோ பெய்யென மழை பெய்தால் என்ன செய்யும் ஐயோ பாவம் என்று அழுவதை நினைத்திருந்தேன் ஐயோ பாவம் என்று குருவி அழுவதை நினைத்திருந்தேன் காட்டில் அந்நேரம் நிகழ்ந்த கதையை வேறு கதை காட்டில் அந்நேரம் நிகழ்ந்த கதையே வேறு கதை கூட்டை மறைத்துவிட்ட குருவி கும்மி அடித்தது கான் கூட்டை மறைத்துவிட்ட குருவி கும்மி அடித்தது கான் வானப்பெருவழியில் கொட்டும் மலையில் குளித்தது கான் கனவுகளில் அது கலந்து கழித்தது கான் வானப்பெருவெளியில் கொட்டும் மலையில் குளித்தது கான் கனவுகளில் அது கலந்து கழித்தது கான் சொட்டும் மலை சிந்தும் அந்த சுகத்தில் நனையாமல் எட்டிப்போனவனை அது எண்ணி அழுதது கான் சொட்டும் மலை சிந்தும் அந்த சுகத்தில் நனையாமல் எட்டிப்போனவனை அது எண்ணி அழுதது கான். தொடர்ந்து வாசிக்க பெய்யென பெய்யும் மழை வைரமுத்து அவர்களிடம். நன்றி.